வெல்கம் டு பொள்ளாச்சி ஃபுட் கோர்ட். நான் இன்றைக்கி செஞ்சுருக்கிற ரெசிபி பார்த்தீங்கன்னா மைக்ரோவேவ் அவனில் வெஜ் பிரியாணி செஞ்சுருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு, சாஃப்டாகவும் இருந்துச்சு. நீங்களும் அவன் இருந்தால் செஞ்சு பாருங்கள். உதிரி உதிரியாக வந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் பாசுமதி அரிசி 1 கப் எடுத்துக்கோங்க. இது 150 கிராம் வரும். நான் இண்டியா கேட் அரிசி தான் எடுத்திருக்கேன். 2 டைம் தண்ணி விட்டு நல்லா அலசிடுங்க. 2 டைம் அலசணும். அலசிட்டு தண்ணி ஊற்றி 20 நிமிஷம் ஊற வச்சுருங்க. அடுத்து அவனில் யூஸ் பண்ணுற பிளாஸ்டிக் பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் நெய், 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் நட்சத்திர சோம்பு 2, ஏலக்காய் 3, சோம்பு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு 10 நம்பர், பிரியாணியில் 2, பட்டை 1 இன்ச்சு சேர்த்துக்கோங்க. குருமிளகு 10 நம்பர், கிராம்பு 3 எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு அவனில் வச்சு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு மைக்ரோவேவ் பவர் லெவல் 100 டிகிரியில் 1 மினிட்டில் ஸ்டார்ட் கொடுத்துக்கோங்க. முடிஞ்சது. ஓப்பன் பண்ணி எடுத்து வச்சுடுங்க. வச்சுட்டு அதில் சின்ன சைஸ் கேரட் 1 பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. பச்சை பட்டாணி 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பீன்ஸு 5 நம்பர் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா 2 நீளமாக வெட்டி சேர்த்துக்கோங்க. சின்ன உருளைக்கிழங்கு 1 எடுத்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் 1 நீளமாக வெட்டி சேர்த்துக்கோங்க. தக்காளி 1 நீளமாக வெட்டி சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அடுத்து மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், காஷ்மீரி மிளகாய் தூள் 1 டீஸ்பூன். இதுக்கு கொஞ்சம் காரம் இருக்காது, அதனால் அதை சேர்த்திருக்கேன். பிரியாணி மசாலா தூள் 1 டீஸ்பூன், உப்பு 1 டீஸ்பூன், தயிர் கெட்டி தயிர் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதில் கொத்தமல்லி தழை பொடியாக நறுக்கி 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி புதினா இலை 2 டேபிள் ஸ்பூன் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. உங்கள்கிட்ட காஷ்மீரி மிளகாய்த்தூள் இல்லைன்னா தனி மிளகாய்த்தூள் 3/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்து அவனில் வச்சு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு மைக்ரோ பவர் லெவலில் 100 டிகிரியில் 5 நிமிஷம் ஸ்டார்ட் கொடுத்துக்கோங்க. முடிஞ்சது. வெளியில் எடுத்து வச்சுருங்க. வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு ஊற வச்சுருக்கிற பாசுமதி அரிசியும் சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு ஒரு கலக்கி விட்டுக்கோங்க. நல்லா கலந்துட்டு 1 கப் அரிசிக்கு 2 கப் தண்ணி சேர்த்தணும். அவனில் வைக்கிறதுனால 2 கப் சேர்த்துடுங்க, கரெக்டாக இருக்கும். குளுந்தண்ணியே சேர்த்தலாம், சுடுதண்ணி தேவையில்லை. 2 கப் தண்ணி சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. கலந்துட்டு 1/2 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. எனக்கு 1/2 டீஸ்பூன் உப்பு கரெக்டாக இருந்துச்சு. உங்களுக்கு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கலந்துட்டு ஒரு மூடி வச்சு மூடிடுங்க. அதுவும் மைக்ரோசேஃப் மூடியாக இருக்கணும். மூடிட்டு அவனில் எடுத்து வச்சுருங்க. வச்சுட்டு மைக்ரோ பவர் லெவல் 100 டிகிரியில் 20 மினிட்ஸில் ஸ்டார்ட் பட்டன் கொடுத்துக்கோங்க. முடிஞ்சது. 20 மினிட்ஸ் கழித்து வெளியே எடுத்துருங்க. வெளியே எடுத்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். நல்லா வெந்திருக்கு. உடையாமல் மிக்ஸ் பண்ணி விடுங்க. லைட்டாக மிக்ஸ் பண்ணுங்கள். உதிரி உதிரியாக ஒட்டாமல் வந்திருக்கு பாருங்கள். நல்லா வந்திருக்கு. வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருந்துச்சான்னு கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.